வெல்கம் டு சாஃப்ட் டச். இப்போ தான் என்னோடய வீடியோ முதல் முறை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா பாடி வேக்ஸோட ரிவ்யூ. இது பார்த்திங்கன்னா நேச்சுரல் ஹோம்மேட் பாடி வேக்ஸ். இதுலேருந்து நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த வேக்ஸ் பவுடரை நம்ம தண்ணி இல்லைன்னா ரோஸ் வாட்டர் ஊற்றி கலக்கிக்கலாம். நான் இதோட தண்ணி கலந்துக்கிறேன். நல்லா தண்ணி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இந்த பவுடரை கையில் தொடாமல் இந்த மாதிரி ப்ரஷ் ஏதாச்சும் இருந்தால் அதை யூஸ் பண்ணி நம்மளோட கைக்கு காலுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேக்ஸை நான் என்னோடய கை ஃபுல்லாமே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணி 15 to 20 மினிட்ஸ் கழித்து நான் வாஷ் பண்ண போகிறேன். இந்த பேஸ்ட் பார்த்திங்கன்னா ட்ரை அவுட் ஆன பின்னாடி வெட் கிளாத் வச்சு நம்ம வைப் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வைப்ஸ் இருந்தாலுமே நீங்கள் அதை யூஸ் பண்ணி கூட வைப் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட் நான் 2 கைக்குமே அப்ளை பண்ணிக்கிட்டேன். இது நான் ட்ரை அவுட் ஆகிற வரையும் வெயிட் பண்ண போகிறேன். இப்போ இது நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ ட்ரை ஆன பின்னாடி நான் வைப்ஸ் வச்சு இதை வைப் பண்ணி எடுக்கிறேன். நம்ம வைப் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஆப்போசிட் டைரெக்ஷனில் வைப் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷன்லேருந்து ஃபுல்லாமே வைப் பண்ணி எல்லாத்தையும் எடுக்க போகிறேன். நான் இதை ஃபுல்லாக எடுத்த பின்னாடி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நான் வைப் பண்ணி எடுத்துட்டேன். என்னோடய ஏர் ஃபுல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சு. எந்த ஒரு பெயினும் இல்லாமல் நம்ம ஈஸியாக பாடி வேக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா என்னோடய ஓன் ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா sGlow அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.